நாச்சியார் திருமொழி 2ஆம் திருமொழி நாமம் 1000. இடைப்பெண்கள் சிற்றில் சிதைக்க வேண்டாம் என்று கண்ணனை வேண்டுதல். நாமம் 1000 ஏத்த நின்ற நாராயணா நரனே, உன்னை மாமிதன் மகனாகப் பெற்றால் எமக்கு வாதை தவிருமே. காமன் போதரு காலமென்று பங்குனி நாள் கடைப்பாரித்தோம், தீமை செய்தும் சிறீதரா எங்கள் சிற்றில் வந்து சிதையேலே. திருப்பெயர் 1000 கொண்டு தொழப் பெறுபவனாய் நின்ற நாராயணனே, நரனாக தயரதன் மகனாக தோன்றியவனே, வம்புகள் புரியும் நம்பியான உன்னை கொழுநனாக பெற்றால் நாங்கள் வாதையுறாதிருத்தல் இயலுமோ? காமன் எழுந்தருளும் காலமாகையால் பங்குனி திங்களில் அவன் திருவீதி வருகின்ற வழியை அணி செய்தோம். தீம்பு செய் திருமலை பிரானே, நாங்கள் முயன்று இழைக்க சிற்றிலை சிதையாதே. பாசுரம் 12. இன்று முற்றும் முதுகு நோவ இருந்திழைத்த இச்சிற்றிலை நன்றும் கண்ணுற நோக்கி நாங்களும் ஆர்வம் தன்னை தனிக்கிடாய். அன்று பாலனாகி ஆலிலை மேல் துயின்ற எம்மாதியாய் என்று உன் தனக்கு எங்கள் மேல் இரக்கம் எழாதது எம்பாவமே. முன்னம் ஊழியின் போது குழந்தை வடிவம் கொண்டு ஆள் இலைமேல் கண் வளர்ந்த எம்புலத் தலைவனே, கண்ணனே, இன்று முழுவதும் என் முதுகு நோகும்படி இருந்து இழைத்த எங்கள் சிற்றிலை நீ நன்றாக கண்ணுற்று நோக்கி எங்கள் ஆர்வத்தை தணியச் செய்திடுக. செய்திலையேல் அது உனக்கு எம்மீது என்றும் இரக்கம் பிறவாதது எம் பிறவி பாவமே என்று உளம் நோவோம். பாசுரம் 13. புண்டு நீரிழை கோளரி மதையானே கோள் விடுத்தாய், உன்னை கண்டு மாலுருவோங்களை கடைக்கண்களால் இட்டு வாதியேன். வண்டல் நுண்மணல் தெள்ளி யாம் வளை கைகளால் சிரமப்பட்டோம், தென்திரை கடற்பள்ளியாய் எங்கள் சிற்றில் வந்து சிதையேலே. ஆழ்கடலில் உறைபவனே, செம்மாந்த அரிமா போன்றவனே, அன்றொரு நாள் மதையானைக்கு முதலையால் விளைந்த துன்பத்தை களைந்தவனே, நின்னை கண்டு காமுறும் எம்மை நீ உன் கடைக்கண்களால் பார்த்து வருத்தல் வேண்டா. நாங்கள் எம் வளைக்கரங்கள் நோகுமாறு வண்டலிலிருந்து நுண் மணலை தெள்ளி அது கொண்டு சிற்றில் இழைத்திட மிகவும் சிரமப்பட்டோம். தெளிந்த அலைகளை உடைய திருப்பார் கடலை படுக்கையாய் கொண்டவனே, எம் சிற்றிலை சிதையாதே. பாசுரம் 14. பெய்யுமா முகில் போல் வண்ணா உந்தன் பேச்சும் செய்கையும் எங்களை மையலேற்றி மயக்க உன்முகம் மாய மந்திரந்தான் கொலோ. நோயர் பிள்ளைகள் என்பதற்கு உன்னை நோவ நாங்கள் உரைக்கிலோ. செய்ய தாமரை கண்ணினாய் எங்கள் சிற்றில் வந்து சிதையேலே. கருமுகில் வண்ணமுத்த கண்ணனே, நின் சொல்லும் செயலும் எங்களை பித்தாக்கி மயக்கிட நின் திருமுகம் என்ன சொக்குப்பொடியோ. எங்களை நொய்யர் பிள்ளைகள் என நீ விழிப்பாய் என நினைந்து உன்னை நின் நெஞ்சம் புண்படும்படியாக எதுவும் உரைக்கிலோம். தாமரை கண்ணா, நாங்கள் இழைத்த சிற்றிலை நீ சிதையாதே. பாசுரம் 15. வெள்ளை நுண்மணர் கொண்டு சிற்றில் விசித்திரப்பட வீதிவாய் தெள்ளி நாங்கள் இழைத்த கோலம் அழித்தியாகிலும் உந்தன் மேல் உள்ளமோடு உருகல்லால் உரோடம் ஒன்றிலோம் கண்டாய். கள்ளமாதவா கேசவா உன் முகத்தன கண்கள் அல்லவே. கேசவனே, வெள்ளை நுண் மணலால் வீதியில் அனைவரும் வியக்கும் வண்ணம் யாம் தெளிந்து இழைத்த கோலத்தை நீ அழித்தாயாயினும் அச்செயலால் எங்கள் உள்ளம் உடைந்து உருகுமேயல்லால் உன் மீது சினம் கொண்டடிதோம். கள்ளமாதவா, உன் திருமுகத்தில் அமைந்தவை அருள் புரியும் கண்களன்றோ. எனவே எம் சிற்றிலை சிதையாது அருளோடு நோக்கிடுக. பாசுரம் 16. முற்றிலாத பிள்ளைகளோ முலை போந்திலாதோமை
நாள்தொறும் சிற்றில் மேலிட்டு கொண்டு நீ சிறிதுண்டு தின்னென நாம் அது கற்றிலோம். கடலை அடைத்து அரக்கர் குலங்களை முற்றவும் சென்று இலங்கையை பூசலாக்கிய சேவகா எம்மை வாதியேல். தென்கடலை அடைந்து அரக்கர் குலங்களை முழுவதும் வென்று இலங்கையை பூசல் ஆக்கிய வேந்தனே, கொங்கைகள் குவிந்து எழுந்திலா நாங்கள் முற்றம் கற்றிடா இளம் பிள்ளைகளாவோம். நாங்கள் இழைத்த சிற்றிலை காரணமாக கொண்டு நீ நாள்தோறும் புரியும் குறும்புகளுக்கு பொருள் இதுவென்று அறிந்திடும் அளவு ஏதும் கற்றிலோம். எனவே எம்மோடு வாதிட்டு வதைக்காதே. பாசுரம் 17. வேதம் நன்கு அறிவார்களோடு இவை பேசினால் பெரிது இன்சுவை. யாதும் ஒன்றறியாத பிள்ளைகளோ யாதும் ஒன்று அறியாத பிள்ளைகளோமை நீ நலிந்து என் பயன். ஓதமா கடல் வண்ணா உன் வனவாட்டிமாரோடு சூளுருன் சேது பந்தம் திருத்தினாய் எங்கள் சிற்றில் வந்து சிதையேலே. அலைக்கடல் வண்ணமொத்த அரங்கனே, நின் வாதத்தின் பொருளை நன்கறிய வல்லவரோடு நின் வாதத்தை எடுத்துரைப்பாயானால் அது பெரிதும் சுவை தருவதாய் அமையும். ஆனால் யாதொன்றும் அறியா பிள்ளைகளாகிய எமை நீ வருத்துவதால் என்ன பயன்? சேதுவிற்கு அணை எழுப்பியவனே, நாங்கள் இழைத்த சிற்றிலை சிதையாதே. இது நின் தேவியரின் மீதாணை. பாசுரம் 18. வட்டவா சிறு தூதையோடு சிறு சுளகும் மணலும் கொண்டு இட்டமா விளையாடு ஓங்களை சிற்றிலீன் அழித்து என் பயன். தொட்டு தைத்து நடியேல் கண்டாய் சுடர் சக்கரம் கையில் ஏந்தினாய். கட்டியும் கைத்தால் இன்னாமை அருதியே கடல் வண்ணனே. ஒளி பொருந்திய ஆழியை திருக்கையில் ஏந்திய கடல் வண்ணனே, வட்டமான வாயுடைய சிறிய பானையும் சிறிய முரமும் மணலும் கொண்டு விருப்புடன் விளையாடும் எங்களது சிற்றிலை அழித்து என்ன பயன் காண்பாய்? ஒன்றுமில்லை. எனவே நின் திருக்கைகளாலும் திருப்பாதங்களாலும் தொட்டுதைத்து எம் நெஞ்சினை நலியச் செய்திடாதே. நா கசந்திடின் கருப்பு கட்டியும் இனிக்காதென்பதை அறிவை என்றோ நீ. நல்ல அருமையான பாசுரம். பாசுரம் 19. முற்றத்தோடு புகுந்து நின்முகம் காட்டி புன்முறுவல் செய்து சிற்றிலோடு எங்கள் சிந்தையும் சிதைக்க கடவையோ கோவிந்தா. உற்ற மண்ணிடம் தாவி விண்ணுற நீண்டு அளந்து கொண்டாய் எம்மை பற்றி மெய்ப்பினக்கிட்டக்கால் இந்த பக்கம் நின்றவர் என் சொல்லார். கோவிந்தனே, எங்கள் இல்லத்தின் முற்றத்தினுள் போந்து நின் முகம் காட்டி புன்னகை புரிந்து நாங்கள் இழைத்த சிற்றிலோடு எம் சிந்தையையும் சேர்த்து சிதைக்கக் கடவையோ. நின் திருவடிகளால் மண்ணையும் விண்ணையும் அளந்தாய். எம்மை முற்றத்தில் பற்றி மெய் பிணக்கிடுவாயேயானால் வீட்டினுள் உள்ளோர் என்ன சொல்ல மாட்டார்கள்? பாசுரம் 20. சீதை வாயமுதமுண்டாய் எங்கள் சிற்றில் நீ சிதையேலென்று வீதிவாய் விளையாடும் ஆயர் சிறுமியர் மழலை சொல்லை. வேதவாய் தொழிலார்கள் வாழ் வில்லிபுத்தூர் மண் விட்டு சித்தன். வேதவாய் தொழிலாளர்கள் வாழ் வில்லிபுத்தூர் மண் விட்டு சித்தன் தன். போதை வாய்த்த தமிழ் வல்லவர் குறைவின்றி வைகுந்தம் சேருவரே. போதை வாய் தமிழ் வல்லவர் குறைவின்றி வைகுந்தம் சேருவரே. சீதை வாய் அமுதமுண்டாய் எங்கள் சிற்றில் நீ சிதையேல் என்று வீதிவாய் விளையாடும் ஆயர் சிறுமியர் மழலை சொல்லை. வேதவாய் தொழிலார்கள் வாழ் வில்லிபுத்தூர் மண்விட்டு சித்தன். கோதைவாய் தமிழ் வல்லவர் குறைவின்றி வைகுந்தம் சேருவரே. சீதையின் இதழ் அமுதம் சுவைத்தவனே, நீ எம் சிற்றில் சிதையேல் என்னும் வீதியில் விளையாடும் ஆயர் சிறுமியரின் மென் கூற்றை உள்ளடக்கி வேதம் ஓதி பிழைப்பவர்கள் வாழுமிடமான திருவில்லிபுத்தூரின் தலைவனான விட்டுச்சித்தனின் திருமகளான ஆண்டாள் திருவாய் மலர்ந்தருளிய தமிழ் பாசுரங்களை ஓத வல்லவர்கள்
வாழ்வில் குறைவேதுமின்றி வைகுந்தம் சேரப் பெறுவர். ஆண்டாள் திருவள்ளியே சரணம்.